வணக்கம் வாங்க. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு லைனிங் ப்ளவுஸ் தான் கட் பண்ணி காட்ட போகிறேன். இந்த ப்ளவுஸ் வந்து 40 இன்ச்சு ப்ளவுஸு. வாங்க, நான் லைனிங் மெயின் துணி எடுத்து வச்சுட்டு, இப்போ இது லைனிங் துணி. இது எப்படி கட் பண்ணலான்னு பாருங்கள். நம்ம வந்து இப்போ நீள வாக்கில் மடிச்சுக்கலாம். 4ஆக மடிச்சுக்குங்க. நீள வாக்கில் மடிச்சுக்குங்க. ஏன்னா இப்படி நீள வாக்கில் மடித்து போட்டு ஃபஸ்ட்டு கையை கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நான் வந்து கட் பண்ண போகிறேன். அளவு எடுத்து நான் கட் பண்ணல. அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம ஈஸியாக கட் பண்ணிடலாம். கீழே வந்து மேலேயும் கீழே ஒரு நம்ம தையல் அளவு ப்ளவுஸில் தையல் போட்டிருக்கோம்ல, அந்த அளவில் ஒரு மார்க்கும், தையலுக்கு மேலே 1/4 இன்ச்சு நம்ம தைச்சி உள்ளே துணி விடும் பார்த்திங்களா, அந்த அளவில் ஒரு 1/4 இன்ச்சு விட்டு ஒரு 2 மார்க் பண்ணிக்கோங்க. அந்த 2 மார்க்கு நல்லா திக்காக பண்ணிக்கிட்டு, இப்போ ஃபஸ்ட்டு தையல் அளவில் ஒரு மார்க் பண்ணுறேன்னு பார்த்தீங்களா, அதிலிருந்து ஸ்கேல் வச்சு சென்ட்ரல் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து ஆம்கோல் குடஞ்சி வெட்டுறதுக்கான ஒரு அடையாளமாக இருக்கும். இப்போ அதுக்கடுத்து நம்ம 2 இன்ச்சு விட்டுருக்குறோம்ல, அதிலிருந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எவ்வளவு உள்ளே குடஞ்சி வெட்டணும், எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்னு தெரியாதவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதிலிருந்து கீழே ஷோல்டர்லேருந்து 1.5 இன்ச்சு இறக்கி அதிலிருந்து மார்க் பண்ணியிருக்கிறதுலேருந்து எடுத்துக்கலாம். பாருங்க, நான் எப்படி உள்ளே வந்து நான் தையல் அளவில் இருந்ததில் மார்க் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, அதிலிருந்து உள்ளே குடஞ்சி வெட்டுறதுக்கான ஒரு அடையாளப்படுத்திக்கிட்டேன், மார்க் பண்ணிட்டேன். இப்போ கட் பண்ணிடலாம். இப்போ தையல் எங்கெங்கே வருதோ அங்கெல்லாம் சிசர் கட் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் டக்குன்னு தையல் இந்த இடத்துல தான் வரும்னு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கலாம். இப்போ 2 துணி மட்டும் எடுத்து ஆம்கோல் குடஞ்சி வெட்டுறதுக்கான ஒரு எவ்வளோ 1/4 இன்ச்சு தான் வந்து குடஞ்சி வெட்டணும், அந்தளவுக்கு கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கட் பண்ணியிருக்கிறேன்ட்டு. கை வெட்டுறது இவ்வளவு தான், கை கட் பண்ணுறது இவ்வளவு தான், ஈஸியாக முடிஞ்சிருச்சு. இனி பேக் துணி வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே எடுத்து 2ஆக மடித்து போட்டு ஓப்பன் பக்கம் அடுத்த பக்கம் இருக்கணும், மடிப்பு பக்கம் நம்ம பக்கத்தில் இருக்கணும். நான் பாருங்கள் மிஷின் பலகையிலேயே வந்து உட்காந்துட்டு அப்படியே தைச்சி முடிச்சுட்டு அப்படியே உட்காந்துட்டே நான் கட் பண்ண போகிறேன். ஏன்னா அளவு ப்ளவுஸ் வந்து சுருக்கே இல்லாமல் கரெக்டாக வச்சுக்குங்க. இது கீழே வந்து நான் ஏன் துணி கரெக்டாக அளவு ப்ளவுஸ் அளவில் விட்டுருக்குறேன் அப்படின்னா, நான் மெயின் துணி வந்து இடுப்பு பக்கம் கீழே மடிக்கிறதுக்கு நான் கீழே மடிச்சுக்குவேன். நான் இந்த லைனிங் ஏற்றி நம்ம மடிக்கையில் ரொம்ப திக்காக இடுப்பு பக்கத்தில் வந்து ரொம்ப திக்காக இருக்கும். அதனால வந்து அளவு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக கீழே வந்து என்ன இருக்குதோ அந்த அளவு நான் வச்சுக்கிட்டேன், இறக்கத்தை வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து 1/4 இன்ச்சு விட்டு விட்டு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். பாருங்க, தையல் இருக்குது, தையலுக்கு அடுத்து 1/4 இன்ச்சு விட்டுட்டேன். அதே மாதிரி நெக்கு சைடு வந்து 1/4 இன்ச்சு விட்டுட்டு மார்க் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நம்ம தைக்கையில் அந்த 1/4 இன்ச்சு குறையும், அப்போ வந்து கரெக்டாக இருக்கும். நான் தையலை கையில் அமுத்திக்கிட்டு ஒரு புள்ளி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது என்ன அப்படின்னா, ஆம்கோல் எவ்வளவு குடஞ்சி வெட்டலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு புள்ளி. நம்ம அது வந்து தையலை கையில் அமுத்திட்டு ஒரு மார்க் பண்ணினீங்கனாவே அது கரெக்டாக வந்துடும். இப்போ இது 1.5 இன்ச்சு நம்ம இப்படி மார்க் பண்ணிவிட்டு 1.5 இன்ச்சு வைப்போம், அந்தளவு கரெக்டாக வந்திருக்குது. நான் அப்படியே வளைவு எடுத்துக்குங்க. இப்போ நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ கட் பண்ணுற பாருங்க. இவ்வளவுதான். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம அங்கங்கே மார்க் பண்ணி கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள். புதுசாக பழகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள், அழகாக வந்துருச்சு. கை கட் பண்ணிட்டோம். இப்போ இடுப்பு பகுதி கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து கிராஸ் துணி கட் பண்ணிக்கலாம். இப்போ இருக்கிற துணியில் மடிப்பு வந்து எப்படி இது கிராஸ் வந்து நம்ம இப்போ ஓப்பன் சைடு தான் இந்த ஊக்கு மாட்டுற பக்கத்தில் வருது. இந்த மாதிரி நம்மளுக்கு எந்த பக்கம் துணி கிராஸ் கிடைக்குதோ அப்படி அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த வரிகள் வந்து ஆம்கோல் பக்கம் போகிற மாதிரி எடுக்கணும், அது மட்டும் மறந்துடாதீங்க. அப்படி எடுத்தாலே கப் வந்து கரெக்டாக அமையும். இதுவும் தையல் அமுத்திக்கிட்டு மார்க் பண்ணிக்கிட்டேன் ஆம்கோல் பக்கம். கீழே வந்து நம்ம எவ்வளோ இறக்க வேணும்னா தையலுக்கு விட்டுட்டு 1/4 இன்ச்சு விட்டுட்டு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். கீழே எல்லா பக்கம் மார்க் பண்ணியாச்சு. அப்படியே நம்ம அழுத்தமாக மார்க் பண்ணிக்கலாம்.
என்ன டாட் தான் வச்சுருக்கேன். இப்போ சைடில் எக்ஸ்ட்ரா தையலுக்கு மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த டாட் வச்சுருக்கிற இடத்துல எல்லாம் மார்க் திக்காக போட்டுக்கலாம். பாருங்கள், நான் இதுலேயும் வந்து ஆம்கோல் பக்கம் ஒரு மார்க் பண்ணியிருப்பேன். அதை வச்சு நான் வந்து ஆம்கோல் வளைவு எடுத்துக்கிட்டேன். கிராஸ்லேயும் இதே கரெக்டாக இருக்கும். நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். லாஸ்ட்டாக கட் பண்ணிட்டு பின்னாடி துணியில் வச்சு காட்டுறேன். இப்போ வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்மளுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. டக்குன்னு கட் பண்ணிடலாம். அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணணும்னா, இதே அளவு எடுத்து கட் பண்ணோன்னா ஒவ்வொரு டைம் வந்து டேப் எடுத்து அதை கரெக்டாக அளவு பார்த்து நம்ம வந்து கட் பண்ணுறதுக்கு லேட் ஆகும். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து நான் எல்லா பக்கம் வந்து சிசர் கட் போட்டு விட்டுக்கிட்டேன். ஏன்னா நான் அந்தந்த இடத்துல தான் தையல் வரும். தையல் வர இடத்துல வந்து நான் சிசரில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டோம்னா நம்ம அந்த இடத்துல டாட் பிடிக்கிறதா விட்டு தையல் வர்றது எல்லாமே அந்த இடத்துல நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ பின்னாடி துணியில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே கரெக்டாக இருக்கும். நான் என்ன பின்னாடி இப்போ நெக்கு பாருங்கள், கீழே இறக்கமாக இருக்குது. ஆம்கோல் பக்கம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். கீழே பட்டி வந்து இந்த அளவுக்கு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். கீழே ஷோல்டர் பக்கம்லாம் கரெக்டாக இருக்குதான்னு வச்சு பார்த்துக்குங்க. பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இப்போ இதெல்லாம் கட் பண்ணியாச்சு. பட்டி கட் பண்ணிடலாம். அவ்வளோதான். பட்டிக்கு துணி இருக்குது. கட் பண்ணுறேன்னா முடிஞ்சது. நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.